ஆக்சுவலா வந்து இன்னைக்கு என்ன சமையல் அப்படின்னா, எஸ்டர்டே வந்து நைட் வந்து வெசல் வாஷிங் வந்து நாங்க பண்ணவே இல்லை, அப்படியே விட்டுட்டோம். ஏன்னா நைட் வந்து நாங்க ரவுண்டு போயிருந்தோம் வெளியே. ஸோ வீட்டுக்கு வரதுக்கு வந்து லேட் ஆயிடுச்சா, அதனால வந்து இன்னைக்கு அந்த வெசல்ஸ் வந்து வாஷ் பண்ணாம அப்படியே இருக்கு சிங்க்ல. இது வேலைக்கு ஆகாதடா சாமி அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து இந்த சாம்பார் பொரியல் அப்படிலாம் வைக்கல. இன்னைக்கு வந்து சிம்பிளா முடிச்சிடணும் அப்படின்னு எனக்கு தோணுதுனால நான் லெமன் ரைஸ்ல முடிச்சிட்டேன் இன்னைக்கு. நான் வந்து கிச்சன் வந்து ரொம்ப அலங்கோலமா இருக்குன்னு சொல்லிட்டு நான் பெட்ரூமுக்கு வந்துட்டேன். ஆக்சுவலா நானு ரைஸும் வந்து காலையிலே நான் இது பண்ணி வச்சுட்டேன். நான் இப்போ இது கூட போட்டு ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ண வேண்டியதுதான் பாக்கியே. என்ன தவிர எங்க வீட்ல இருக்க எல்லாருக்குமே லெமன் ரைஸ்னா ரொம்ப பிடிக்கும். இவ்வளவு சாதம் இருக்கு. இந்த ரைஸ் வந்து ஷீரோக்கு விட்டுருவோம் நாங்க. இப்போ இத போட்டு வதக்கிட்டுன்ற பாருங்க. இத போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டோம்னா எனக்கு என் வேலையே முடிஞ்சிச்சு. நான் எக் ஃப்ரை பண்ணிட்டேன்னா முடிஞ்சிச்சு வேலை. ஃபிஷ் மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்து பாருங்க, டேஸ்டா இருக்கும். அவ்வளவுதான் மிக்ஸ் பண்ணிட்டேன். இது கூட இந்த கொத்தமல்லி அப்படியே தூவி விட்டோம்னா இது கொஞ்சம் நல்லா பிடிச்சுப்பா. எனக்கு இந்த மாதிரி கொத்தமல்லி வந்து இந்த ராவா சாப்பிட்டு வந்து பிடிக்கும். அந்த ஃப்ளேவர் பிடிக்கும் இந்த மாதிரி வெரைட்டி ரைஸ்ல போடும்போது. உப்பு சுத்தமா இல்ல. எங்க அம்மா நான் ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் காயெல்லாம் அவ்வளவு சாப்பிட மாட்டேனா, அதனால புளி சாதம் நிறைய கட்டி கொடுப்பாங்க எங்க அம்மா. எனக்கு ரொம்ப பிடிக்கும் புளி சாதம்னா. அதுல அதாவது அந்த புளிப்போட டேஸ்ட் வந்து நிறைய இருக்காது அதுல. அது கூட உருளைக்கிழங்கு வந்து இந்த ரவுண்ட் ஷேப்ல வந்து போடுவாங்க இல்லையா, லைட்டா பொரியல் மாதிரி பண்ணி தருவாங்களே, அந்த மாதிரி பண்ணி கொடுப்பாங்க எங்க அம்மா. இந்த குட்டி குட்டியெல்லாம் கட் பண்ணி போட மாட்டாங்க, ஸ்லைஸ் ஸ்லைஸா போட்டு செஞ்சு கொடுப்பாங்க. ரொம்ப டேஸ்டா இருக்கும். கிட்ட சொல்லு. I got snow peatos. Nikki, another வந்து அவனுக்கு திமிர் பாத்தீங்களா? அவனுக்கு நக்கல். 4 வயசு தான் அவன் பண்ற வேலை பாத்தீங்களா? எனக்கு இடல் அடிக்கிறான்.